தமிழ் நெஞ்சங்களே வணக்கம். நம்முடைய ஃபார்முடைய சிக்ஸ் அப்டேட் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு 3 சிக், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 சிக் பொரிச்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு பேர் எக் வச்சுருக்காங்க. ஸோ சிக் பொரிக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்ததும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இவங்க தான் நம்முடைய ஃபஸ்ட்டு பேர், நம்முடைய ஃபார்மில் இருக்கக்கூடிய க்ரீன் பேர், நல்ல சிக் பொரிக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களது ஒரு 3 சிக் இருக்காங்க. ரெகுலராக 5 சிக்கு பொரிப்பாங்க. ஸோ கண்டினியூவாக ப்ரீடிங் 2வது டைம் இருக்கிறதுனால 3 சிக் தான் பொரிச்சிருக்காங்க. அதனால் அடுத்த டைம் ரெஸ்ட்டு விட்டுட்டு தான் அடுத்த சிக் போடலான்னு இருக்கேன். அடுத்தது நம்ம ரெயின்போக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்க ஒரு பேர். ஸோ நார்மல் பட்ஜெட்ஸ் வந்து எப்படி ரெயின்போ கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக ஒரு செக்கிங்க்கு தான் இந்த பேர் ரெடி பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், இந்த 4 சிக் இறக்கியிருக்காங்க, என்ன கலர் வராங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரெயின்போ அப்படின்றது என்ன அப்படின்றது தனியாக ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ பட்ஜெட்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அதை ஒவ்வொன்றும் தனித்தனியாக சொல்லணுன்னா தனி வீடியோ தான் அது கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்க பிக்சரோடு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம செக் பண்ணுறதுக்காக இந்த பேர் வச்சுருக்கோம். அடுத்தது இவங்க ஒரு நார்மல் பேர், எல்லோவுக்கும் க்ரீனும் பேர் போட்டால் சிக்ஸுடைய கலெக்ஷன் எப்படி இருக்கும். இப்போ நான் எப்படி செக் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பேர் வந்து அதிகமாக சிக்ஸ் கொடுக்குது, ஸோ எந்தெந்த கலர் மிக்ஸ் பண்ணோம்னா அதிகமாக கொடுக்கும், எந்தெந்த பிளட் லைன் நல்ல சிக்கு கொடுக்கும் அப்படின்றது தான். ஸோ இவங்க ஃபஸ்ட்டு கிளட்ச்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சிக் பொரிச்சிருக்காங்க. பெரும்பான்மையான பறவைங்க பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சில் அந்தளவுக்கு பொரிப்பு திறன் இருக்காது. ஆனால் இவங்க ஃபஸ்ட்டு கிளச்சிலே தெளிவாக பொரிச்சிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இவங்க பார்த்திங்கன்னா ஒரு மாஸான ஒரு பேர் நம்ம ஃபார்மில். ஸோ எல்லாத்துக்கும் பாட்டு தான் வச்சுருப்போம், ஆனால் இவங்களுக்கு மட்டும் பாக்ஸ் வச்சுருக்கோம். ஸோ பாக்ஸ் வச்சதுனால என்னது தெரியல, இல்லை பிளட் லைன் என்னன்னு தெரியல. இவங்க பிளட் லைனில் எப்போவுமே 4 to 5 சிக்கு பொரிக்கிறவங்க தான். ஆனால் இவங்க ஃபஸ்ட்டு கிளட்ச்லேயே 7 சிக்கு பொரிச்சிருந்தாங்க. இவங்க தனியாக வீடியோவில் கூட நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் ஃபஸ்ட்டு பேட்சில். அடுத்த செகண்ட் பேட்ச் இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 எக் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு 3 சிக்கு பொரிச்சிட்டாங்க. 3 4 இருந்தது, இப்போ இங்கே 3 தான் தெரியுது, இந்த கடைசியில் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ 4 பொரிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு 6 எக் இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ பொரிக்கிறாங்கன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பேட்சில் 7 பொரிச்சாங்க, செகண்ட் பேட்சில் எவ்வளோன்றதை பார்ப்போம். ஸோ கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது கண்டிப்பாக ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தான் ப்ரீட் போடணும். ஸோ 2 கிளட்சுக்கு வரும்போது ரெஸ்ட்டு கொடுக்கலாம். இவங்களுடைய ஃபஸ்ட்டு கிளட்ச்சு நம்ம கிவ்அவே கொடுக்குறத ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ பேர் ஆகிட்டாங்க, இன்னும் ஒரு 5 டேஸில் எக் வச்சுருவாங்க. ஸோ இவங்கள ஃபஸ்ட்டு கிளட்சில் எத்தனை சிக் வந்தாலும் அவங்க எல்லாருமே கிவ்அவே தான் நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்ததாக நம்முடைய ஃபார்மில் க்ரீன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும், அதனால் இந்த பேர் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த மேல் பார்த்திங்கன்னா ஸோ கிராஸ்க்கு இறங்கினா ஒரு ஸ்பேங்கிள். ஸோ அவங்களும் எக்கில் இருக்காங்க, பார்க்கலாம். இவங்க நியூவாக பேர் சேர்த்துருக்கக்கூடிய ஒரு பேர், லூட்டினோ ஃபான் பைடு ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல். ஸோ ஃபீமேல் பார்த்திங்கன்னா அல்பினோவுடைய பிளட் லைன். ஸோ அல்பினோவில் பைடு வரும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இவங்களாம் நம்ம ஃபார்மில் ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய பஜ்ஜீஸ். லெஃப்ட் சைடு காக்கரையில் பார்த்திங்கன்னா சேலுக்கு இருக்கக்கூடிய தான், அது ஒரு செமி மேல். இது வேணால் ஃபஸ்ட்டில் உட்காந்துருக்கூடிய அந்த லூட்டினோவும் சேல் தான் முன்னாடி உட்காந்துருக்குது. ஸோ அந்த ரெண்டுமே மேல், லூட்டினோ கிரே ரெண்டுமே 4 to 5 month. ஸோ சேலுக்கு தான் இருக்குது. ஸோ வேணுன்றா காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட்ஸ்லாம் அடுத்ததான் நம்ம பேர் சேர்க்க போகிறது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.